ஹாய், வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிகப்பு பொரியல் தட்டை பாருங்கள். லாங் பீன்ஸு ரொம்ப ஆசை, இது வைக்கணுன்ட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன். பச்சை கலர் வேணால் பீன்ஸ் வச்சுருக்கோம், அது மார்க்கெட்டுக்கும் போகும். ஆனால் இந்த சிகப்பு லாங் பீன்ஸ் வச்சதில்லை. அப்புறம் விதை வாங்கி போட்டு விட்டது. லாங் பீன்ஸ் நிறைய இருக்குது. ஒரு நாம்பலுக்கு ஒரு சிலதெல்லாம் முத்தி காஞ்சே போச்சு. நான் பார்க்காம விட்டுட்டேன். இது கூட சிறுகாவரி உள்ளே இருக்குது, கொடி இருக்குது பாருங்கள். இவ்வளோ லாங் பீன்ஸ் வந்திருக்கு. இதில் பாருங்கள், சிலதெல்லாம் காஞ்சிருச்சு. ஏதோ கொஞ்சம் பொரியல் பண்ணலாம், கீரை கூட போட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணி ஒரு பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். 2 குட்டி வெள்ளை கத்திரி வந்திருக்காங்க. இப்போ தான் புதுசாக அந்த செடி 4 செடி தழைஞ்சதில் 2 காய் விட்டுருக்கு. ஒரு சோகமான இது என்ன அப்படின்னா, வாழை மரம் சாஞ்சு எத்த பெரிய தார் பாருங்கள், அப்படியே கீழே விழுந்துருச்சு. முட்டு கொடுக்காம விட்டுட்டோம். முட்டு கொடுக்கலான்னு நினைக்கிறதுக்குள்ளே கீழே விழுந்தாச்சு. எவ்வளோ பெரிய கொலை, மனசே ரொம்ப கஷ்டமாக போச்சு. இது சிகப்பகத்தி, அப்படியே செடி இப்போ தான் பூக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறப்பவே. ஒரு 3 பூ 4 பூ இப்படி டெய்லி பூக்குது. அப்படியே இலையை பறிச்சுட்டு அது கூட அந்த பூவையும் மிக்ஸ் பண்ணி பொரியல் பண்ணிக்கிறது. இதெல்லாம் அயன் அதிகமாக இருக்கிறது. இதில் ரத்த சோகை உள்ளவங்களாம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ஈவினிங் டைமு சரி தோப்புக்குள்ளே போகலான்ட்டு போனால் காற்று. இன்றைக்கி பாருங்கள் 2:45 மணிக்கு எவ்வளோ ஹீட்டுன்னு, 40 டிகிரி செல்சியஸ். ரொம்ப ஒரே ஒரு இடி இடிச்சுது. அப்படியே மழை தூரம் விழுகுது பாருங்கள். ஒன்றா ஈவினிங் டைம். காலையிலலாம் ரொம்ப ஹீட்டு, மூச்சே விட முடியல. ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா அப்படியே மழை பெஞ்சுது. ஒவ்வொரு தூரில் வருது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வருது. நல்லா தெரியுது, அழகாக இருந்துச்சு. அதே சமயம் கூலிங்காக இருந்துச்சு. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்ப ஹீட்டு, மூச்சுறதுக்கே கஷ்டம். அப்படியே ஸ்வெட்டிங் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த மழை பெஞ்சதுனால கொஞ்சம் கூலாக இருக்குது. கொஞ்சம் வேகமாகவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அந்த மழை பெய்யவும் மண்ணில் இருக்கிற ஹீட் அப்படின்னு நம்ம உட்காந்துருக்கிற இடத்துக்கு வருது. பாருங்க, மழையை வேடிக்கை வந்துட்டு படுத்துருக்கிறாரு. டிஜே எங்கள் கூடயே படுத்திருந்தார். சும்மா லைட்டாக ஆரம்பிச்சு, இப்போ ஓரளவுக்கு ஸ்பீடாகுது. கொஞ்சம் அதை விட கொஞ்சம் ஸ்பீடாகிடுச்சு. தண்ணியெல்லாம் நிறைய விழுந்துருக்காங்க. ரொம்ப அதிகமாக பெய்யுது. மேடத்துக்கு ரொம்ப பிஸி ஆயிடுச்சு, அதனால் போய் தண்ணி விளையாண்டுருக்காங்க. ஈவினிங் டைம் கூல் ஆயிடுச்சு. வித்தின் 15 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா மழை நின்றுச்சு. மழை நின்னோன்னா அப்படியே சிகப்பு மேகமாக ஆயிடுச்சு, செம்மேகம். அந்த மரம் தலை இருக்கும், அந்த செம்மேகத்துக்கு அழகாக இருந்துச்சு, அதனால எடுத்தேன். இந்த மரம் பாருங்கள் தழைஞ்சிட்ருக்கு.